Hey everyone, I am Dr. Aspen. I am a dental surgeon. நம்மள நிறைய பேர் தூங்கும்போது கொரட்டை விட்டு தூங்குற பழக்கம் இருக்கும். இல்லைனா நம்ம கொரட்டை விட்டு தூங்குறவங்க பக்கத்துலயே படுத்திருப்போம். ஸோ இந்த கொரட்டைக்கு பல் மருத்துவத்தில் ஒரு தீர்வு இருக்கு. அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த கொரட்டை இல்லைனா ஸ்னோரிங் எப்படி இந்த சவுண்ட் வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜென்ரலி தூங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க எல்லா தசைகளும் மசில்ஸும் ரிலாக்ஸ் ஆகும். அதே மாதிரி தான் நம்மளுடைய சுவாச குழாய் இருக்கு இல்லையா, வின் பைப், அதை சுற்றியும் ஒரு சில டிஷ்யூஸ் அண்ட் மசில்ஸ் அட்டாச் ஆயிருக்கு. அந்த மசில்ஸும் நம்ம தூங்கும்போது ரிலாக்ஸ் ஆகுது. ஸோ அது ரிலாக்ஸ் ஆகும்போது நம்மளுடைய வின் பைப் அந்த சுவாச குழாய் இருக்கு இல்லையா, அது வந்து கன்ஸ்ட்ரிக்ட் ஆகுது. எப்படி ஒரு சின்ன பைப்பில் நம்ம ஊதும்போது சவுண்டு வருமோ அதே மாதிரி அந்த வின் பைப் வந்து கன்ஸ்ட்ரிக்ட் ஆகும்போது அது வழியாக நம்ம சுவாசிக்கிற அந்த காற்று வந்து அந்த டிஷ்யூஸை வைப்ரேட் ஆகி அதுலேருந்து ப்ரொடியூஸ் ஆகிற சவுண்டு தான் வந்து ஸ்னோரிங். இந்த ஸ்னோரிங் எல்லாருக்கும் வரதில்ல, ஒரு சிலர் மட்டும் தான் தூங்கும்போது ஸ்னோர் பண்ணுவாங்க. இது யாருக்கெல்லாம் அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீக்வெண்ட்டாக கோல்டு வருது, நேசல் கன்ஜெஷன் இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஸ்னோர் பண்ணுவாங்க தூங்கும்போது. இல்லை அப்படின்னா நம்ம ஓவர் வெயிட் இல்லைனா ஒபேஸாக இருக்கிறவங்களுக்கு ஸ்னோரிங் வந்து அதிகமாக வரும். அப்படி இல்லைனா டான்சில்ஸ் இருக்கிறவங்களோ இல்லைனா வந்து செப்டம் டீவியேட் ஆகிருக்கிறவங்களுக்கோ வந்து ஸ்னோரிங் அதிகமாக வருது. இதற்கான தீர்வை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.